Hey friends, welcome to our channel. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குரோம்பேட்லேருந்து நமக்கு கஸ்டமர் ஒருத்தர் கால் பண்ணி ஏசி டிஸ்மேண்ட்லிங் பண்ணி ஏசி அப்புறம் இன்ஸ்டாலேஷன் பண்ணணும் பக்கத்துலேயே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்மளும் ஓகேன்னு சொல்லிட்டு கஸ்டமர் சைட்டுக்கு கிளம்பி போயிட்டு இண்டோர் யூனிட் பார்த்துட்டு அப்புறம் அவுட்டோர் யூனிட்டுக்கு சைடு வந்து செக் பண்ணாக்கா வெளியே சன்ஷைடே இல்லை. என்னென்ன பார்த்தீங்கன்னா டேரெக்டாக பைப் லைன் எல்பெண்ட் அடித்து உள்ள இன்னர் ஃப்ளர் போட்டு இன்னரில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பெயிண்டர் வச்சு வெளியே ஒயிட் சிமெண்ட் போட்டிருக்காங்க போல். அது இல்லாமல் உள்ள இண்டோர் யூனிட் எல்லாம் கழட்டுறது வந்தாக்கா கழட்டிட்டு ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்தாக்கா ஃபோம் வச்சு ஃபுல்லாக அந்த ஹோல்ஸில் அடைச்சி வச்சுருக்காங்க. இண்டோர் யூனிட்டை கழட்டி வச்சு, ஆனால் அந்த காப்பர் டியூப் மட்டும் கழட்டவே இல்லை. சண்டேன்றதுனால பக்கத்தில் எந்த கடையும் வேறு கிடைக்கல. ஸோ ஏனி எடுக்க முடியல, கயிறு வாங்க முடியல. எப்படியும் அந்த காப்பர் டியூப்லாம் டேமேஜ் இல்லாமல் இண்டோரை சக்ஸஸ்ஃபுல்லாக கட்டியாச்சு. ஸோ ஏசி இன்ஸ்டாலேஷன் பண்ணுறது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். ஏசி ரிலேட்டடான வீடியோஸ் வேணால் நம்ம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி. ஓகே, தேங்க்யூ, பை.